வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான மீதியான இட்லி மாவு வச்சு நம்ம சூப்பர் டேஸ்டான ரவா தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ருசியான இந்த ரவா தோசை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் ரவை ஒரு 3/4 கப் எடுத்துட்டேங்க. எந்த அளவு ரவை எடுத்துக்கிறோமோ அதே அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதே அளவு அரிசி மாவும் எடுத்துக்கிட்டேன். 3/4 கப் ரவை, 3/4 கப் அரிசி மாவு ரெண்டுமே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஜீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு நல்லா இது போல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வச்சது அது, 1/2 டீஸ்பூன் உப்பு இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. இது போல் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து நம்ம இதை திறந்து பார்க்கலாங்க. நல்லா ஊறியிருக்கும். இப்போ மீதியான தோசை மாவு இல்லை இட்லி மாவு அது ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிட்டேங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இது மேலே தூவுறதுக்கு நம்ம கொஞ்சம் வெங்காயம் ஒன்று இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம தாளித்து இந்த ஊறிட்டுருக்கிற ரவா தோசை மாவில் போட்டுடலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு தாளிக்கிற கரண்டி போட்டுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கூடவே கடுகும் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நம்ம அடுப்பில் தோசைக்கல் போட்டு நல்லா காய வச்சிடலாங்க. இது மேலே எண்ணெய் தடவிக்கலாம். சுற்றிலும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம அந்த மாவை இது போல் ஊற்றிடலாங்க. இப்போ மேலே கொஞ்சம் நம்ம தாளித்து வச்சுருக்கிற வெங்காயம் தூவிட்டு கொஞ்சமாக தூவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம இது கரண்டியில் எடுக்கலாங்க. ஒரு பக்கம் நல்லா இது போல் மடித்து விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா டேஸ்டான ரவா தோசை தயாராகிடுச்சுங்க. இது போல் நம்ம எல்லா ரவா தோசையும் ஊற்றிக்கலாம். கரண்டியில் இது போல் தெரிச்சு விட்ட மாதிரி வெளியிலேருந்து அப்படி ஊற்றிக்கலாங்க. கரண்டியில் தேய்க்க வேண்டாம்.
இப்போ நல்ல டேஸ்டான ரவா தோசை தயாராகிடுச்சுங்க. கூடவே தேங்காய் சட்னியும் அருமையாக இருந்தது. நம்ம மிச்சமான இட்லி தோசை மாவு வச்சுட்டு இது போல் டேஸ்டியான ரவா தோசை தயார் பண்ணலாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா குக்கிங் வித் சித்ரா அன்பு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.